driving on platform number 4. Double decker is driving on platform எந்த ஒரு ட்ரெயின் ஓடுங்க இங்க வர வண்டி எங்க வராலும் புரியாது இல்லையா? பத்து வண்டி ஜனம் ஒரு வண்டியில எப்படி ஏற முடியும்? அரசாங்கத்துக்கு வர வண்டியில லேடிஸா வயசானவங்க எப்படி இருப்பாங்க? இங்க இருந்து ஒரு ட்ரெயின் ஓடுங்க. பத்து வண்டி ஜனம் ஒரு வண்டியில எப்படி சார் ஏற முடியும்? வண்டி ரெடி பண்ணி தான் அனுப்புவாங்க உங்களுக்கு. வண்டி